வலி பிரச்சனையால ரொம்ப அவதிப்படுறாங்க மேம். அந்த மூட்டு வலி வந்து எதனால வருது அப்படிங்கறது கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். மூட்டு வலின்றது வந்து எல்லாத்துக்குமே காமனா வர பிரச்சனை. வெயிட் அதிகமா இருக்கிறதால வெயிட் வந்து வேர் பண்றது வந்து இந்த மூட்டு தான் வந்து சரிங்களா. அதனால அந்த வெயிட் அதிகமா கொடுக்கும்போது மூட்டுனால வந்து பேலன்ஸ் பண்ண முடியாம இருக்கும். அது ஒரு காரணத்தினால அது ஓவர் வெயிட்னால கூட வரலாம். இன்னொன்று மூட்டு வந்து உராய்வு தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் இல்லை சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து அதில் இருக்கும். அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து கம்மியாகிறதுனால கூட வந்து இந்த உராய்வு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கூட வந்து ஒரு எலும்பு வந்து நடுவில் வந்து இடிச்சுக்கிறோம் உரசி சரிங்களா. அந்த தன்மையான கூட இந்த மூட்டு வலி வந்து வரும். சரிங்க மேம். இப்போ நம்ம அந்த இயற்கை மருத்துவத்தில் வந்து இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்காங்க? கண்டிப்பாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு சரிங்களா. சரிங்க. அந்த நீ சுற்றி இருக்க மசிலில் வந்து நாங்கள் மசாஜ் கொடுக்கும்போது அந்த நீயோட மசில்ஸ் எல்லாமே நீ சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். ப்ளஸ் நாங்கள் வந்து அக்குபஞ்சர் மெடிசன் அந்த அக்குபஞ்சர் வந்து கொடுப்போம். அது இல்லாமல் மூலிகை மருத்துவம் இதுலேயே சேர்ந்து இருக்கு சரிங்களா. அதில் வந்து ஒத்தடம் இந்த மாதிரியும் கொடுத்து நாங்கள் வந்து சரி பண்ணுவோம். கண்டிப்பாக அது கியூர் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஃபிசியோதெரப்பி இதில் வந்து